வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவலின்படி தமிழகத்தில் நாளை எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை என்ன முக்கியமான அறிவிப்பு. நாளை எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தல மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக இந்தியா முழுவதும் ஒரு சில மாநிலங்களில் கொரோனா பாதிப்பு அதிகரிப்பின் காரணமாக 3 மாநிலங்களில் தற்போது வழிகாட்டு நெறிமுறைகள் அறிவிக்கப்பட்டாங்க. முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது கொரோனா பாதிப்பு அதிகரிப்பின் காரணமாக பள்ளிகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்தியாவில் டெல்லி, ஹரியானா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் கொரோனா பாதிப்பு தற்போது அதிகரித்து கொண்டு வரும் காரணமாக தற்போது மீண்டும் புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி ஆன நாளை நாட்கள் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பள்ளிகள் விடுமுறை அளிக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நாளை முதல் 1 முதல் 8ஆம் வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு கட்டாயம் விடுமுறை அளிக்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நடுநிலை பள்ளிகளில் மேலாண்மை குழு அமைக்கப்பட உள்ளதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு தற்போது கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பள்ளிகள் நாளை வழக்கம் போல் செயல்படும் என முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று ஏற்கனவே கோடை வெப்பம் காரணமாக பள்ளிகளுக்கு சனிக்கிழமை விடுமுறை அளிப்பது குறித்து தமிழக அரசு ஆலோசனை செய்து கொண்டு வருவதாக முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் தென் தமிழகம், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் இடி மின்னக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அப்படியும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக நாளை நாட்கள் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.